guys, வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஆடி மாசம் மட்டும்தான் ஆஃபர் கொடுக்கணுமா என்ன? ஆடி முடிஞ்சாலும் நம்ம ஃபர்னிச்சர் வேலை ஆஃபர் தான். வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜ் காட்டுங்க. என்ன ஃப்ரிட்ஜ் காட்ட சொன்னா மிக்ஸி எடுத்துட்டு வரீங்க? உங்களுக்கு ஆஃபரே தெரியாதா? கோத்ரேஜ்ல டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கினா மிக்ஸி ஃப்ரீ, அது மட்டும் இல்லாம சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கினா குக்கர் ஃப்ரீ. இந்த மாதிரி சூப்பரான காம்போஸ் எல்லாம் நீங்க இஎம்ஐ எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பஜாஜ் ஃபினான்சிவ்ல 0% இன்ட்ரெஸ்ட் அண்ட் 0% டவுன் பேமெண்ட்ல எடுத்துக்கலாம். இதோட சேர்த்து உங்களுக்கு டோர் டெலிவரியும் கொடுத்துடுறோம். நேர்ல விசிட் பண்ணி உங்க ஆர்டர்ஸ் கிராப் பண்ணுங்க. until then bye from Gayatri. next video பார்க்கலாம். டாடா.